இந்த ராஜ்கமல் முதல்ல எடுத்த படம் ராஜபார்வை. எனக்கு சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதா இல்லை சோகப்படுறதான்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரி ஒரு எண்ணங்கள். சிவாஜி சார் கிட்ட சொன்னார், என்னடா உன் நண்பன் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கிறாம கண்ணே இல்லையாம ஹீரோவுக்கு ராஜபார்வைன்னு பேர் வச்சுருக்கான். நான் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறவங்க கேட்குறவங்கள யாருமே கிடையாதா, அவங்க கிட்ட கொண்டு சொல்லுடா ஒரு குண்டூசியிலிருந்து இந்த மாதிரி பிரமிச்சு போயிருந்தார். அதுக்கப்புறம் ராஜ்கமலில் நிறைய படங்கள் எடுத்தாங்க. அவுட்டோர் ஷூட்டிங்கில் இருந்தேன். ஷூட்டிங் வந்த பிறகு 11 o'clock மேனா தியேட்டர் இருந்தது. அங்கே 11 o'clock இந்த படம் பார்க்கணும்னு சொல்லி எனக்கு ஷோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அந்த படம் பார்த்துட்டு முடிஞ்சு போகும்போது 2 o'clock. நான் அப்போவே சொல்கிறேன், நான் மிஸ்ஸஸ் கிட்டே இப்போவே கமலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. இது எங்கே போய் தூங்கிட்டு இருப்பாங்க, இப்படி இல்லை அவரை பார்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு 2-2:30 மணிக்கு போய் கதவை தட்டி ராஜ்கமல் முதல்ல எடுத்த படம் ராஜபார்வை. அது எடுக்கும்போது கம்ப்ளீட்டாக கண்ணில்லாத மாதிரி அதில் எடுத்திருப்பார். அது எடுத்துகிட்டு இருந்த டயத்தில் சிவாஜி சாரை நான் மீட் பண்ணுற ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு. அப்போ சிவாஜி சாரை கிட்ட சொன்னார், என்னடா உன் நண்பன் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கிறாம கண்ணே இல்லையாம ஹீரோவுக்கு ராஜபார்வைன்னு பேர் வச்சுருக்கான். நான் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறவங்க கேட்குறவங்கள யாருமே கிடையாதா, அவங்க கிட்ட கொண்டு சொல்லுடா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதெல்லாம் அபஷ்டகனை மாறிடா. நான் இப்படி அவர்கிட்ட சொல்கிறது, நீங்களே சொல்லுன்னா கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் கேப் விட்டு விக்ரமன் சொல்லி படம் எடுத்தார். அந்த படம் டைரக்டர் ராஜசேகர். அப்போ தம்பிக்கு எந்த ஊருன்னு நினைக்கிறேன். அந்த படம் கூட பண்ணிட்டு இருக்காரு. தம்பிக்கு எந்த ஒரு படம் பற்றியே பேச மாட்டார். விக்ரம் பற்றியோ கமல் பற்றியோ ராஜசேகர் பேசிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசரை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு நுணுக்கம், ஒரு கம்ப்ளீட்லி ஒரு பேப்பர், ஒரு குண்டூசியிலிருந்து இந்த மாதிரி பிரமிச்சு போயிருந்தார். அதுக்கப்புறம் ராஜ்கமலில் நிறைய படங்கள் எடுத்தாங்க. பட் ரொம்ப எனக்கு பிடிச்ச படம் முதல்ல அபூர்வ சகோதரர்கள். அந்த படம் படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் பார்க்கல. நான் அவுட்டோர் ஷூட்டிங்கில் இருந்தேன். ஷூட்டிங் வந்த பிறகு 11 o'clock மேனா தியேட்டர் இருந்தது. அங்கே 11 o'clock இந்த படம் பார்க்கணும்னு சொல்லி எனக்கு ஷோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அந்த படம் பார்த்துட்டு முடிஞ்சு போகும்போது 2 o'clock. நான் அப்போவே சொல்கிறேன், நான் மிஸ்ஸஸ் கிட்டே இப்போவே கமலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. இது எங்கே போய் தூங்கிட்டு இருப்பாங்க, இப்படி இல்லை அவரை பார்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு 2-2:30 மணிக்கு போய் கதவை தட்டி அவரை எழுப்பி அவரை கை கொடுத்து, நான் வயசில் இவங்க என்னை விட இங்கே கொஞ்சம் சின்னவர்கள், இவங்க காலையே நான் விழுந்துடுவேன், யூ ஹவ் பிகம் இம்மார்டல் அப்படின்னு சொன்னேன். இன்னும் எத்தனை வருஷங்க ஆனால் கூட அது அப்போ இவ்வளோ டெக்னாலஜி எல்லாம் டெவலப்மெண்ட் கிடையாது, இவ்வளோ சிஜி எல்லாம் திஸ்டிங் டெவலப் கிடையாது. அந்த டயத்தில் அந்த டிராஃப்ட் கேரக்டர் அவரை பண்ணதுக்கு எடுத்த சிரமங்கள் அதில் சாதாரணம் வந்தது. அது அப்படியே தேவர் மகன் அது ஒரு காவியம். அந்த படம் சொன்ன விஷயம், அது கருத்து ஆழ்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அப்போவே கமல் எவ்வளோ சிந்தனை செஞ்சு எவ்வளோ மிக தூய்மையான ஒரு விஷயத்தை அதில் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அழகான ஒரு கலை வண்ணம் கொண்ட ஒரு கமர்ஷியல் பிக்சர் அந்த மாதிரி யாருமே எடுக்கவே முடியாது. தென் நான் எனக்கு நிறைய படங்கள் நான் பார்ப்பேன். ஸோ ஏதாவது கொஞ்சம் ரொம்ப போர் அடிச்சு போச்சுன்னு சொன்னால், இது எந்த படமும் இப்போ பார்க்குற படங்கள் எதுவும் இல்லைன்னு சொன்னால், நான் அடிக்கடி பார்க்குற படங்க 3 படங்கள். ஒன்று காட்ஃபாதர், மார்லன் பிராண்டோ ஆக்ட் பண்ண காட்ஃபாதர் நம்பர் 1 காட்ஃபாதர். இல்லைன்னா திருவிளையாடல், இல்லைன்னா ஹேராம். கிட்டத்தட்ட ஒரு 30-40 வாட்டி நான் பார்த்துருப்பேன். ஒரு வாட்டி பார்க்கும்போது கூட அது ஒவ்வொரு விதமாக அந்த படம் எனக்கு தெரிகிறது. அந்த படத்தில் அது ஒரு தபஸு தான். அந்த மாதிரி ஒரு தபஸை செஞ்சு அந்த படத்தை அவர் எடுத்திருக்காரு. இந்த கமல்ஹாசன் மாதிரி ஒரு பெரிய ஒரு உண்மையாக கலைஞானி. ஸோ இந்த கம்பெனி நீங்கள் ஃபேஸில் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு வேறு மாதிரி ஒரு மைண்டில் என்னுடைய ஆலோசனைகள் எண்ணங்கள் ஓடிட்டு இருந்தது. கேபி சார் சிலையை திறந்த உடனே என்னுடைய உணர்ச்சிகள், என்னுடைய உணர்வுகள் என்னால் வார்த்தைகளை சொல்ல தெரியல. இப்போ புஷ்பா கந்தசாமி அவர்கள் சொன்ன மாதிரி எனக்கு சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதா இல்லை சோகப்படுறதான்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரி ஒரு எண்ணங்கள். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான் இப்போது நம்ம கூட இல்லை. அவர் சிலை உடவத்தில் பார்க்கும்போது அவர் கூட பழகின அந்த நாட்கள் எல்லாம் அப்படியே கண்ணு முன்னாலே நிற்குது. என்னை நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இன்னும் 1000 தடவை சொன்னால் கூட நான் எனக்கு டெஃபினெட்லி அது சலிக்காது. என்னை பார்த்து கொஞ்சம் ஆக்ட் பண்ணேன்னு சொன்ன பிறகு உட்காருன்னு சொல்லிவிட்டு அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நீ தமிழ் மட்டும் கற்றுக்கோ, உன்னை எங்கே கொண்டு போய் உட்கார வைக்கிற பாரு அப்படின்னு. நீ தமிழ் மட்டும் கற்றுக்கோ, நான் உன்னை எங்கே கொண்டு போய் உட்கார வைக்க பாரு. நான் அவர் சொன்னது பாலச்சந்தர் இல்லை, தமிழ் மக்களை. அப்படின்னா தமிழ் மக்களுடைய ரசனை, தமிழ் மக்கள் எதை விரும்புகிறாங்க அப்படிங்கிறது ஜஸ்ட் என்னோட 4-5 ஆக்ஷனில் தெரிஞ்சுக்கிட்டார். அந்த மாதிரி ஒரு பெரிய மகன். அவருக்கு மிகவும் மிகவும் பிடித்த கலைஞன்னு சொல்ல மாட்டேன், குழந்தை
கமலஹாசன். கமல் மேலே வந்து அவருக்கு அவர் அவ்வாறு ஒரு பிரியம். ஷூட்டிங்கில் பார்க்கும்போதெல்லாம் கமல் வந்து அங்கே தள்ளி உட்காந்துருப்பார், யார்கிட்டயாவது பேசிட்டு இருப்பார். அப்படியே வந்துட்டு கமலை பார்த்துட்டே இருப்பாங்க, அவர் ரசிச்சுட்டே இருப்பாங்க. கமலை பார்க்கறது, பேசுறது, கமல் தூங்குறது, கமல் உட்காருறது எல்லாம் ரசிச்சுட்டே இருப்பார். இட் இஸ் ஹேப்பன் டு பி இன்னைக்கு வந்து அனந்தோருடைய பிறந்த நாள். அனந்தோரை பற்றி தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அவர் இன்னொரு பாலச்சந்தர். கமல்ஹாசன் அவருக்கு அவர் இன்னொரு தகப்பன். உண்மையாக சொல்ல போனதுன்னா கேபி சாரை விட அனந்து சார்கிட்டே தான் கமலுக்கு வந்து அந்யோன்யம் ஜாஸ்தி. அதுக்கு காரணம் வந்துட்டு நம்ம நினச்சதெல்லாம் வந்து கேபி சார் கிட்ட சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு பயம், அவர்கிட்ட நெருங்கி போக முடியாது. ஆனால் அனந்து சார்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து பழகுவாங்க. நான் வந்து அப்படி பழகிறதுக்கு எனக்கு வந்து ஒரு பையன் ஒரு டிஸ்டன்ஸ் இருந்தது. பட் கமலுக்கு அப்படி கிடையாது. ரொம்ப அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. என்ன விஷயம் இருந்தால் கூட அனந்து சார்கிட்ட தான் பேசுவாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு சொன்னால் கமலில் வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு மாடர்ன் தான். உலக படங்கள் பார்க்கணும், எந்தெந்த புக்குங்க படிக்கணும், எந்தெந்த படங்கள் பார்க்கணும், எப்படியெல்லாம் வந்துட்டு புதுமையை வந்து தமிழ் மக்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததே வந்து அனந்து சார்.